Mixture and alligationல shortcut question பார்க்கலாம். First, if 24 kg rice which cost rupees 42 per kg is mixed with 12 kg of rice which cost rupees 27 per kg, then what is the cost of the resultant mixture கேட்டிருக்காங்க. அதாவது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு 24 கிலோ ரைஸ் இருக்கு இல்லையா, அந்த ரைஸ் வந்து 42 ரூபா அரிசியும் 12 கிலோ ரைஸ் வந்து 27 ரூபா அரிசி என்ன பண்ணுறாங்கன்னா மிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து அதோட மிக்சர் அந்த ரேட் வந்து என்ன வரும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது 24 கிலோ ரைஸ் வந்து 24 கேஜி வந்து ருபீஸ் 42 ரூபா அரிசி இருக்குது, 12 கேஜி வந்து ருபீஸ் 27 ரூபா அரிசி, ரெண்டுமே என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே இதாக மிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஃபஸ்ட்டு இங்கே போட வேண்டியது வந்து ருபீஸ் மட்டும்தான் போடுறோம். ஸோ இங்கே 42 ரூபா போட்டிருக்கேன் 24 கிலோ அரிசிக்குரியது. அடுத்து வந்து 27 ரூபா அரிசி வந்து 12 கிலோவா. ஸோ அப்போ 42 27 போட்டு இதோட ஆவரேஜ் இங்கே வரும். எனக்கு இது கண்டுபிடிக்க வேண்டிய ஆவரேஜ் வந்து தெரியணுமா. ஸோ இந்த வேல்யூ எனக்கு தெரியாது இல்லையா. அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா 42 ரூபா அரிசி வந்து எவ்வளோ கிலோ எடுத்திருக்கேன், 24 கிலோ. 27 ரூபா அரிசி வந்து 12 கிலோவா. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதுக்கு ரெண்டுக்கும் நான் வந்து ரேஷியோ எடுக்கிறேன். அப்போ எனக்கு 2:1 ரேஷியோ வருது. இதுக்குரிய 2 ஸ்டெப்பில் நம்ம கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணுங்கன்னா, இந்த 2 வேல்யூ தெரிஞ்ச ஆவரேஜ் தெரியல அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப் இந்த வேல்யூ இருக்கு இல்லையா, ஸோ இந்த 2வையும் அதாவது இதை வந்து நீங்கள் கேன்சல் பண்ணுற வேல்யூ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே இருக்க உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த வேல்யூ நீங்கள் கேன்சல் பண்ணுற வேல்யூ என்ன பண்ணிடணும் அப்படின்னா இந்த வேல்யூவோட மல்டிப்ளை பண்ணணும். அப்போ 2 × 42 + 1 × 27. இந்த டோட்டலாக இருக்கு இல்லையா, இங்கே மொத்தம் எத்தனை பார்ட் இருக்குது, 3 பார்ட் இருக்குது. 2 + 1 3 பார்ட். ஸோ அப்போ ஆன்சர் 2 × 42 + 1 × 27 போட்டு டிவைடட் பை மொத்த பார்ட் 2 + 1 3. அப்போ ஆன்சர் 84 + 27 டிவைடட் பை 3 வந்து 117/3 வந்து 37. அப்போ வந்து ரிசல்டன் மிக்சரோட ரேட் வந்து 1 கிலோ அரிசி வந்து எவ்வளோவா இருக்கும் அப்படின்னா 37 ரூபாயாக இருக்கும். இப்போ இதே மெத்தட் 2ல் பார்க்கலாம். 42 ரூபா கொடுத்துருக்காங்க, 27 ரூபா கொடுத்துருக்காங்க, நமக்கு ஆவரேஜ் தெரியாது. ஸோ எவ்வளோ ரேட் அப்படின்னா இது வந்து 24 கேஜி, இது வந்து 12 கேஜி. ஸோ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ இந்த கேஜிக்குரிய ரேஷியோ எடுத்துக்கிறேன். 24 12க்குரிய ரேஷியோ எடுத்தேன்னா 2:1 வருதா. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 42 27 இருக்கு இல்லையா, இதுக்குரிய நம்பர்ஸ்க்குரிய டிஃப்ரென்ஸ் எடுத்துக்கோங்க. இதோட டிஃப்ரென்ஸ் இந்த 2 நம்பரோட டிஃப்ரென்ஸ் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும் அப்படின்னா 15 வரும். 42 - 27 வந்து நமக்கு 15. ஸோ நமக்கு மொத்தம் எத்தனை பார்ட் இருக்குது, 2 + 1 3 பார்ட் இருக்கா. அப்போது 15 டிவைடட் பை 3 பார்ட் அப்படின்றபோது நமக்கு வந்து மொத்தம் வந்து ஒரு பார்ட்டோட ரேட் 5 ரூபான்னு வருமா. அப்போ நமக்கு 15 பார்ட் இருக்குது, இது வந்து 3 பார்ட். நமக்கு ரேஷியோ என்னவாக இருக்கணும், 2:1 ரேஷியோவில் தான் நமக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வேல்யூ வந்து இருக்கணும்னு நமக்கு தெரியுமா. ஸோ 2:1 தான் நமக்குரிய ரேஷியோ. அப்போது அந்த 15 என்ன பண்ணுங்க அப்படின்னா 2:1 பிரிச்சுக்கோங்க. பிரிக்கும் போது நமக்கு ஒரு ரேஷியோ 5 ரூபான்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா 2 ரேஷியோ நமக்கு என்னவாக இருக்கும், 10 ரூபாயாக இருக்கும். அப்போ ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா இங்கே எனக்கு 10 வரணும், இங்கே எனக்கு வந்து 5 வரணுமா. ஸோ எனக்கு இங்கே 10 வரணும், இங்கே 5 வரணும். அப்போ வந்து 27 எந்த நம்பரை வந்து கழிச்சா 10 வரும் அப்படின்னா 37. அது மாதிரி வந்துட்டு 42 எந்த நம்பரை கழிச்சா நமக்கு வந்து 5 வரும் அப்படின்னா 37. அப்போ ஆன்சர் வந்து 37. இந்த மாதிரி ஸ்டெப் கூட நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபாலோ பண்ணலாம். There are 2 containers of equal quantity. The ratio of milk to water 3:1 and 5:2 respectively. If they are mixed, the ratio of milk to water in the resultant mixture will be அப்படின்னு என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது வந்து 2 கண்டெய்னரில் மில்க் அண்ட் வாட்டரோட ரேஷியோ கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து இப்போ ரிசல்டன் மிக்சர் வந்து 2 மிக்ஸ் பண்ணால் நமக்கு என்ன மிக்சர் அப்படின்றது கேட்டிருக்காங்களா. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உடைய ரேஷியோ வந்து 3:1. அடுத்து மில்க் அண்ட் வாட்டரோட ரேஷியோ வந்து 5:2. ஃபஸ்ட்டு இது 3:1, செகண்ட் இது 5:2. அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதில் மொத்தம் எத்தனை பார்ட் இருக்குது, 3 + 1 4, 5 + 2 வந்து 7. ஸோ டோட்டலாக வந்து எனக்கு இங்கே வந்து 4 பார்ட் இருக்குது, இங்கே 7 பார்ட் இருக்குது. அப்போ 4க்கும் 7க்கும் எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும் அப்படின்னா 28 வரும். ஸோ அந்த 28 என்ன பண்ணுங்க அப்படின்னா 2 சைடும் காமன். அதாவது வந்து இங்கே 4 இருந்துச்சுன்னா அதுக்கு இந்த நம்பரை வந்து 7ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள். இங்கே 7 இருந்துச்சுன்னா 4ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும் அப்படின்னா இங்கே 3 × 7 வந்து 21, 1 × 7 7, 5 × 4 வந்து 20, 2 × 4 வந்து 8. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கப்புறம் இந்த ரேஷியோ மில்க் அண்ட் வாட்டர் வந்து மில்க் ஃபுல்லாக ஒரு சைடு ஆட் பண்ணிக்கோங்க, வாட்டரில் ஒரு சைடு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணோம் அப்படின்னா 21 + 20 வந்து 41, 7 + 8 வந்து 15. The average weight of a class 40 students is 30 kg and the average weight of class B 20 students is 15 kg. Find the average weight of the both classes. அப்போ ஏ கிளாஸில் வந்து 40 ஸ்டூடெண்ட்ஸோட ஆவரேஜ் 30 கேஜின்னு கொடுத்துருக்காங்க. கிளாஸ் பியில் வந்து 20 ஸ்டூடெண்ட்ஸோட வந்து ஆவரேஜ் வந்து 15 கேஜின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு காமனாக வந்துட்டு மொத்த ஆவரேஜ் எவ்வளோ, 2 கிளாஸஸ் சேர்த்து ஆவரேஜ் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க 40 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 30 கேஜி,
20 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 15 கேஜியா? ஸோ அப்போ என்ன பண்ணுங்கன்னா இந்த சைடு வந்து நமக்கு வந்து கேஜிஸ் ருபீஸோட வேல்யூ தான் இங்கே நீங்கள் போடணும், ஆவரேஜ் கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஃபஸ்ட்டு ஏ கிளாஸில் வந்துட்டு 30, பி கிளாஸ்க்கு வந்து 15 கேஜியும் கொடுத்துருக்காங்க. நம்மளை தான் ஆவரேஜ் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸோட கவுண்ட் வந்து ஏ கிளாஸில் வந்து 40 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, பி கிளாஸில் வந்துட்டு 20 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அப்போ இவங்க 2 பேருக்கு நம்ம வந்து ரேஷியோ எடுத்தோம் அப்படின்னா ஒரு 20 20, 2 20 40. ஸோ அப்போ ரேஷியோ வந்து 2:1 ரேஷியோவில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களோட வெயிட் இருக்குது. ஸோ 2:1 வந்து ரேஷியோ கண்டுபிடிச்சோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த 2 வேல்யூக்குரிய 30க்கும் 15க்குரிய டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா 30யும் 15 கழிச்சோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும், 15 வருமா? நமக்கு மொத்த பார்ட் வந்து இங்கே எத்தனை இருக்குது, 3 பார்ட் இருக்குது. ஸோ 3 பார்ட்டில் வந்து 15 கழிச்சோம் அப்படின்னா ஒரு பார்ட்டோட வேல்யூ வந்து 5. 30லேருந்து 15 கழிச்சோம்னா 15. நமக்கு டோட்டலாக 2 + 1 3 பார்ட் இருக்குது. ஸோ 15 3ஆல் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 5. ஒரு பார்ட் வந்து 5 அப்படின்னா நமக்கு ரேஷியோ எப்படி இருக்கணும், 2:1 இருக்கணும். ஸோ 15 2:1 எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா 10 பார்ட் 5 பார்ட்னு தான் பிரிக்க முடியும். ஸோ அப்போ வந்து இங்கே 10 தான் எனக்கு ஆன்சர் வரும், இங்கே 5 வரும். அப்போ வந்து 15லேருந்து எந்த நம்பரை கழிக்கும் போது நமக்கு 10 வரணும், 30லேருந்து எந்த நம்பரை கழிச்சா நமக்கு 5 வரும்னு பார்க்கணும். ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து என்ன வரும்னா 25 தான் வரும். ஏன்னா ஒரு நம்பரில் வந்து 30லேருந்து இங்கே கழிக்கணும், இன்னொரு நம்பர் வந்து இங்கேருந்து தான் கழிக்கணும். ஸோ 25 - 5 தான் வரும். அப்போ ஆன்சர் வந்து என்ன வரும் அப்படின்னா ஆவரேஜ் வந்து 25. A mixture contains milk and water in the ratio of 3:1. After adding 14 liters of water to it, to the ratio of milk and water becomes 2:3. What was the quantity of the original mixture? அதாவது வந்து 3:1 ரேஷியோவில் மில்க்கும் வாட்டரும் இருக்குது. 14 லிட்டர் நான் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா 2:3 வந்து மாறிடுச்சு. அதாவது மிக்சர் மில்க் அண்ட் வாட்டரோட ரேஷியோ. ஸோ அப்போ வந்து எனக்கு வந்து குவான்டிட்டி ஆஃப் ஒரிஜினல் மிக்சர் எவ்வளோ இருக்குன்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து 2 மெத்தடில் வந்து சால்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மெத்தட் எப்படின்னா, ஃபஸ்ட்டு எனக்கு ஓல்டு ரேஷியோ எவ்வளோ கொடுத்துருக்காங்க, மில்கோட ரேஷியோ, மில்க்கும் வாட்டரும் வந்து கொஞ்சம் மாற்றி கொடுத்துருப்பாங்க. கரெக்டாக மில்க் இடத்துல மில்க் ரேஷியோவும் வாட்டரோட இடத்துல வாட்டர் ரேஷியோவும் போடுவாங்க ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஸோ ஓல்டு வந்து 3:1. அடுத்து நியூ வந்து என்ன அப்படின்னா 2:3. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 14 லிட்டர் தண்ணி சேர்க்குறாங்க இல்லையா? ஸோ 14 லிட்டர் வந்து தண்ணி சேர்க்குறாங்க. இப்போ வந்து எனக்கு வந்து ஓல்டு அந்த மிக்சர் பழைய மிக்சரோட வந்து ஒரிஜினல் மிக்சரோட வேல்யூ கேட்டிருக்காங்க லிட்டர்ஸில். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா மில்க் டிவைடட் பை வாட்டர், மில்க் வந்து நான் என்ன பண்ணிக்கலாம் 3x எடுத்துக்கலாம். இந்த ரேஷியோ வந்து என்ன கன்சிடர் பண்ணிக்கலாம்னா 3x 1x அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த எக்ஸோட 14 லிட்டர் சேர்க்கும் போது எனக்கு வந்து இந்த வேல்யூ 3 கிடைக்குது. இந்த 3xோட வேல்யூ வந்து என்னதான் 2 தான். அப்போ வந்து ஃபஸ்ட் என்ன சொல்லலாம் 3x டிவைடட் பை வாட்டரோடது வந்து x + 14 ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து ரேஷியோ எப்படி மாறுது 2/3 மாறுதா? சரி, நீங்கள் கிராஸ் மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா 9x வந்துடும். இந்த சைடு வந்து 2x + 28 வந்து 7x. அதாவது 9x - 2x 7x = 28. ஸோ நமக்கு எக்ஸோட வேல்யூ வந்து 4 வருதா? ஸோ அப்போ ஒரிஜினல் மிக்சர் வந்து எனக்கு எவ்வளோ அப்படின்னா மொத்தம் 4x 3x + 4x. அதாவது வந்து ஒரிஜினல் மிக்சரோட ரேட் 3x + 1x 4x. அப்போ ஒரிஜினல் மிக்சர் 4x அப்படின்னா எனக்கு கிடைச்சிருக்க எக்ஸோட வேல்யூ 4. 4 × 4 16 லிட்டர். இப்போ இதே வந்து இன்னொரு மெத்தடில் செய்யலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஓல்டு ரேஷியோ கொடுத்துருக்காங்க 3:1. நியூ ரேஷியோவில் மில்க் அண்ட் வாட்டர் வந்து 2:3. ஸோ 14 லிட்டர் நான் தண்ணி சேர்க்குறேன். அப்போ என்ன ஒரு விஷயம்னா நான் இங்கே தண்ணி தான் நான் வந்து ரெண்டாவது வந்து ஆட் பண்ணுறதுனால எனக்கு இந்த ரேஷியோ மாறுது. ஆனால் மில்கில் வந்து எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா மில்கோட வேல்யூ வந்து ஈக்குவலாக வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து வாட்டரில் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிக்கலாமா? அப்போ என்ன பண்ணுங்கன்னா மில்கோட வேல்யூவை நான் எல்சிஎம் எடுக்கிறேன். டேக் எல்சிஎம் இன் த மில்க் வேல்யூ. அப்போ 3க்கும் 2க்கும் நம்ம எல்சிஎம் எடுத்தோம்னா 6 வருமா? அப்போ நம்ம ஃபஸ்ட்டு வேல்யூவை வந்து ஃபஸ்ட்டு வேல்யூ என்ன பண்ணணும் 2ஆல் மல்டிப்ளை பண்ணணும். செகண்ட் வேல்யூ 3ஆல் மல்டிப்ளை பண்ணேன் அப்படின்னா எனக்கு ரேஷியோ என்னவா மாறிடும் அப்படின்னா 6:2 6:9 மாறிடுமா? ஸோ எனக்கு வாட்டரில் தான் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் 14 லிட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ இங்கே உள்ள ரேஷியோ வந்து மில்கோட எந்த சேஞ்சஸுமே இல்லை. வாட்டரில் எவ்வளோ சேஞ்ச் ஆயிருக்குன்னா 7 பார்ட் சேஞ்ச் ஆயிருக்கு. 9 - 2 வந்து 7. அப்போ 7x = 14 லிட்டர் அப்படின்னா எனக்கு எக்ஸோட வேல்யூ வந்து ஒரு பார்ட் வந்து 2 லிட்டரா? எனக்கு இங்கே ஒரிஜினல் மிக்சர் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா நான் என்ன கண்டுபிடிச்சிருக்கேன் 6x + 2x வந்து 8x. அப்போ 8x அப்போ 8x × எக்ஸோட வேல்யூ வந்து 2. ஸோ 8 × 2 வந்து 16 லிட்டர்.